ஷிஃப்ட் வெஹிக்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் சைடில் நாக்கிங் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கஸ்டமர் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ வெஹிக்கிளில் வந்து இந்த ஹெட் கவரை வந்து நாங்கள் ரிமூவ் பண்ணி பார்த்துருந்தோம். இதில் வந்து ஃபஸ்ட் இந்த இன்ஜெக்டர்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு இந்த ஹெட் கவரில் வந்து டைமிங் எல்லாம் லாக் பண்ணோம். அதுக்கப்புறம் அதை நம்ம ரிமூவ் பண்ணி பார்த்தப்போ இந்த ராக்கராம்ஸ் எல்லாமே வியராக இருந்தது. அண்ட் அதில் வரக்கூடிய இந்த ராக்கராம் புல்லட் அண்ட் வெஹிக்கிளுடைய ராக்கராம் எல்லாத்தையும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். இதில் வந்து பார்க்கும்போதே தெரியும் இந்த ராக்கராம் வந்து ஹோல்ட் ஆகக்கூடிய ஏரியா வந்து சர்க்கிளாக வியராக இருந்தது. ஸோ இதனால தான் உங்களுக்கு வந்து நாக்கிங் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ இந்த ஏரியா எல்லாத்தையுமே நம்ம இப்போ வந்து கிளியர் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம அதில் வந்து பார்த்திங்கன்னா புது ராக்கராம் அண்ட் ராக்கராம் புல்லட் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இதான் நம்ம இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிற புது பார்ட்ஸ் அண்ட் இதான் புது ராக்கராம்ஸ். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து இப்போ அதில் அசம்பிள் பண்ணி முடிச்சாச்சு. அண்ட் புது ஹெட் கவர் கேஸ்கெட்டும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இதில் வந்து ஹெட் ஐனி அசம்பிள் பண்ணணும். அண்ட் வெஹிக்கிளோடைய டைமிங் சைடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமிங் செயின் எல்லாமே 1 lakh+ ரன்னாக இருந்ததுனால நம்ம புது டைமிங் செயின் கைடு அண்ட் டென்ஷனர் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் மார்த்தாண்டத்தில் தான் எங்களுடைய காஸ் ஹவுஸ் இருக்குது. எங்களுடைய காஸ் ஹவுஸில் கார் மெக்கானிக்கல் ஒர்க், கார் ஏசி ஒர்க், இன்ஜின் டீகார்பனைசேஷன், வெஹிக்கிள் இன்சூரன்ஸ் ரினியூவல் அண்ட் கார் ஸ்கேனிங் அவைலபிள். ஃபாலோஸ் ஃபார் மோர் அப்டேட்ஸ். தேங்க்யூ.